நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஆகாட் சேனல் பேர். அந்த சேனலில் என்னென்னா விளாகிங், ட்ராவலிங், ஃபுட்டு ரிவ்யூ இது மாதிரி வந்து எடுத்துக்கிட்டு இருப்பேன். இதான் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலாக ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ இது என்னோடது. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, எங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். எங்கள் கோயில் என்னடா எங்கள் கோயில் அப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் கோயில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம். அதாவது கொரோனானா முடிஞ்சு இன்னும் ஒரு கரெக்டாக எப்படி 8 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் எங்கள் கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். அது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில், அதனால் வந்து எல்லோரும் வந்திருக்கோம். இப்படியே எங்கள் கோயிலில் வந்து வந்துட்டு இருக்கிறப்ப எங்கள் கோயில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜெயங்கொண்டத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே வந்து ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் தான் எங்கள் குலதெய்வம். அந்த குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காடு இருக்கும். அந்த காட்டுக்கு நடுவில் தான் எங்கள் கோயில் இருக்கும். இப்படியே ரொம்ப வருஷமாக நானும் வந்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் வரப்போ எனக்கு வந்து தெரியாது இந்த கோயிலில் எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்ட்டு. எனக்கே இப்போ தான் தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாட்டிகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கே வந்து என்னன்னா, இந்த கோயிலில் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து 60 அடிக்கு ஒரு யானை இருக்குது கைஸ். 60 அடிக்கு யானையா? செவுத்தில் செஞ்ச யானை. அதாவது செவுரில் வந்து செஞ்ச யானை வந்து ஒரு 60 அடிக்கு இருக்குது கைஸ். அது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது இது வந்து எப்படா இப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்ட்டு. 60 அடிக்கு இருக்குது. 12 அடி 18 அடி ஏதோ அகலம் சம்திங் எதுவும் சொன்னாங்க. இது வந்து ராஜராஜ சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு யானை. அதாவது 1000 வருஷம். தஞ்சை பெரிய கோயில் கட்டி 1000 வருஷம் ஆகிடுச்சு. அதுக்கு ஈக்குவலாக கட்டினது இது. பக்கத்தில் தான் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இருக்குது. அது கட்டுறப்போ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரியாது, இன்றைக்கி தான் தெரியும். அது வந்து அந்த யானை கட்டி 60 வருஷம் ஆச்சு. அந்த யானை என்னன்னு உங்கள்கிட்ட இப்போ காட்டுறேன், வாங்க போகலாம். இவர்தான், இவருக்கு இதான் வேலை. கோயிலை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னே. அப்போ வந்து இந்த யானையை பற்றி நான் சொன்னேன்னே. அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு எங்கள் பெரியப்பா வந்து என்னை கூப்பிட்டாரு. என்னன்னு பார்த்தா பொங்கல் செய்யணுன்னாங்க. பொங்கல் செய்கிறது மட்டும் இல்லை, கெடா வெட்டுறதும், கெடாவை வெட்டி அதை தோலை உரித்து சமைக்கிறதும் நாங்கள் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்ஸு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா லேடிஸ் வரலையான்னு கேட்காதீங்க, லேடிஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அது ஒரு 15 பேர்கிட்ட வந்திருக்காங்க. அந்த 15 பேரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அவுட் சைடில் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஜென்ஸு சாமி, அதாவது அழகர் சாமி. அழகர் சாமிங்கிறது ஒரு ஜென்ஸு சாமிங்கிறதுனால அவங்க வந்து லேடிஸ் நாட் அலவுட். அது வந்து கோயிலோட பாரம்பரியம் அப்படி இருக்குது. அது எதனால அப்படி வந்துச்சுன்னா எனக்கு தெரியல. பட் வந்து லேடிஸ் வரக்கூடாது, நாங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சமைக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாங்கள் தான் பண்ணணும். இப்போ நான் விறகு கட்டை எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். விறகு கட்டை காணும். விறகு கட்டையை பார்த்துட்டே இப்படியே வரேன். எங்கேயாவது விறகு கட்டை இருந்தால் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, நான் போய் எடுக்க போகிறேன். நாங்கள் தான் சமைக்கணும். சமைக்கிறதே உங்களுக்கு வந்து தக்காளி வந்து 3 கிலோ 4 கிலோ வந்து அறுத்து வச்சுருக்காங்க. அப்புறமேல வந்து சின்ன வெங்காயம் 2 கிலோ, பெரிய வெங்காயம் ஒரு 3 கிலோ அரிஞ்சு வச்சுருக்காங்க. பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு பார்ப்போம்.
அப்புறமேல வந்து வேலைகள் எனக்கு அதிகமாக இருந்ததுனால நான் வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அது சமயம் வந்து இந்த டைம் காட்ட முடியல. சமைச்சிட்டாங்க, நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து காமிச்சிருப்பேன், போட்டிருப்பேன். அப்புறமேல வந்து பரிமாறுறதையும் காட்ட முடியல, ஏன்னா நான் தான் பரிமாறினது. நம்ம வச்சு தாளிச்சிட்டானுங்க வச்சு எங்கள் வீட்டில். என்னடா தாளிச்சானுங்களா இல்லையா? எத்தனை பேர் தாளிச்சானுங்க? 50 பேர்கிட்ட எங்களை வச்சு தாளிச்சிட்டானுங்க. ஏன்னா வந்து நான் பர்சனலாக இந்த வீடியோ எடுத்து போடல, இது கொஞ்சம் அதாவது எப்படி ஃபேமிலியோடு வந்ததுனால வந்து என்னால் தனியாக எடுத்து செய்ய முடியல. அப்புறமேல ஒரு வயசானவர் ரோட்டில் போயிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு வச்சு நாங்கள் இதுமாரி சாப்பிட்றீங்களான்னு கேட்டதுக்கு சாப்பிட்றேன்னு சொன்னாப்புல. அவரை கூப்பிட்டு வச்சு தான் அவர்கிட்ட சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன். அவர் தான் நல்லாயிருக்குன்னு சொன்னார். வேறு யாரையும் எங்கள் சொந்தக்காரன் எவனையும் நான் எடுக்கல. அவர் தான், அவர் சாப்பிட்டா போதும் நமக்கு. என்னடா அவர் சாப்பிட்டா போதும் இல்லை, வேறு எவனும் நமக்கு தேவையில்லை. சொந்தக்காரன் வேணாம். சாப்பாடு அப்படி டிவிலேருந்து வரேன். எப்படி இருக்குது சாப்பாடு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. சாப்பாடு சாதம் வேணுமா? வேறு ஏதாவது வேணுமா? சாப்பாடு குழம்பு என்ன வேணும்?